வணக்கம் நண்பர்களே, சிட்ரா ரயில்வே யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் அழைக்கிறோம். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்க, சென்னையிலிருந்து வாரணாசி, அதாவது காசிக்கு என்னென்ன ட்ரெயின்லாம் இருக்குது அதுதான் பார்க்க போகிறோம். சென்னை சென்ட்ரல், பெரம்பலூர், அப்புறம் எக்மோர், இந்த மாதிரி ஸ்டேஷனில் இருந்து வாரணாசி ஆகிய காசிக்கு எந்தெந்த ட்ரெயின்லாம் போகுது அதை பார்ப்போம். 12669 கங்கா காவேரி எக்ஸ்பிரஸ். கங்கா காவேரி எக்ஸ்பிரஸ் வாரத்தில் 2 நாள், மண்டே அண்டு சாட்டர்டே, திங்கட்கிழமையும் சனிக்கிழமை 2 நாள் ஓடுது. 5:40க்கு, அதாவது பிஎம், சாயங்காலம் 5:40க்கு சென்னை சென்ட்ரலிருந்து கிளம்புச்சு அப்படின்னா ஒரு நாள் 11 மணி நேரம் 30 நிமிஷத்தில், மொத்தம் 24 ஸ்டாப்பிங், 1391 கிலோமீட்டர். ஒரு நாள் 2 நாள் ட்ராவல். ஒரு நாள் முடிஞ்சுட்டு அடுத்து 11 மணி நேரம் கழித்து 1.5 நாள் வச்சுங்களேன். கரெக்டாக 1.5 நாளில் வந்து 5:10க்கு காலையில், அடுத்த நாள் காலையில் 5:10க்கு வாரணாசிக்கு போய்விடும். நண்பர்களே, நம்ம சேனல் சிட்ரா ரயில்வே யூடியூப் சேனலில் ரயில்வே பற்றிய செய்திகள் நிறைய நம்ம வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். உங்களுக்கு ஏதாச்சும் எந்த ஊர்லேருந்து ட்ரெயின் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ரயில்வே பற்றி எல்லா செய்தியும் ஒவ்வொன்றா நான் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதனால் மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ட்ரெயின் பார்ப்போமா? 22669 எர்ணாகுளம் பிஎன்பிஇ சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ். அது வந்து பெரம்பலூரில் வந்துடும். பெரம்பலூர்லேருந்து அப்படியே போயிடும். பெரம்பலூர் எங்கேனாக்க 3 கிலோமீட்டருக்கு, சென்ட்ரல்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் பெரம்பலூர் இருக்குது. பெரம்பூர் வந்து சென்னை சென்ட்ரல்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அங்கே வந்து 12:45 பிஎம், மதியம் 12:45க்கு பெரம்பூர்லேருந்து கிளம்பி வாரணாசிக்கு 1:45 ஏஎம், அதாவது நைட்டு 1:45க்கு போயிடும். அடுத்த நாள் நைட்டு 1:45க்கு போய்விடும். இது ஒன் டே 13 மணி நேரம், 38 ஸ்டாப், 1388 கிலோமீட்டர், 38 ஸ்டாப் நின்று போகும். வாரணாசிக்கு 1:45 காலை, அதாவது ஏர்லி மார்னிங் சொல்லுவாங்க, அல்லது நைட்டு ஏர்லி மார்னிங் போயிடும். அடுத்து 12295 சங்கமித்ரா எக்ஸ்பிரஸ். சங்கமித்ரா எக்ஸ்பிரஸ் எல்லா நாளுமே ஓடுது. சங்கமித்ரா எக்ஸ்பிரஸ் வாரத்தில் எல்லா நாளுமே ஓடுது. பெரம்பூர் வந்து 2:40 பிஎம், மதியம் 2:40க்கு பெரம்பூர்லேருந்து கிளம்புச்சு அப்படின்னா 4:05 ஏர்லி மார்னிங் 4:05க்கு முகல் சராய் அப்படின்னு இடத்துக்கு போயிடும். முகல் சராய் ஒரு ஸ்டேஷன் போயிடும். முகல் சராய் ஸ்டேஷன் வந்து வாரணாசிக்கு 14 கிலோமீட்டருக்கு முன்னாடி, 14 கிலோமீட்டர்ஸ். அதனால் முகல் சராய் போயிடும். அடுத்து 12390 எம்இஎஸ் கயா சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ். வாரத்தில் ஒரே நாள் டியூஸ்டே, செவ்வாய்க்கிழமை. சென்னையில் காலையில் 9:15 கிளம்புது. 9:15க்கு சென்னை சென்ட்ரல்லேருந்து கிளம்பிச்சு அப்படின்னா அப்புறம் ஒரு நாள் 10 மணி நேரம் 25 நிமிஷத்தில் 20 ஸ்டாப்பிங், அதாவது 7:40 நைட்டு போயிடும். நைட்டு 7:40க்கு போயிடும். டிடியூனா முகல் சராய் ஸ்டேஷன் போயிடும். முகல் சராய் வந்து வாரணாசிக்கு முன்னாடி 14 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது முகல் சராய். 22352 பாட்லிபுத்ரா எக்ஸ்பிரஸ் மண்டே மட்டும், திங்கட்கிழமை மட்டும் 81, அதாவது 8:15 மணிக்கு, நைட்டு 8:15 மணிக்கு சென்னை சென்ட்ரலில் கிளம்புது. கிளம்பி எங்கே போகுது அப்படின்னா டிடியூ முகல் சராய் போயிடுது. 7:05க்கு அடுத்த நாள் காலையில் 7:05க்கு போயிடுது. எங்கே போய் டிடியூனா முகல் சராய் ஸ்டேஷன் போயிடும். முகல் சராய் ஸ்டேஷன் எங்கே இருக்குன்னா வாரணாசிக்கு ஒரு 14 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது, 14 கிலோமீட்டர்ஸ், மொத்தமே 28 ஸ்டாப்பிங். 22535 ராமேஸ்வரம் பிஎஸ்பிஎஸ் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ். வாரத்தில் ஒரே நாள் தேர்ஸ்டே, வியாழக்கிழமை. சென்னை சென்ட்ரல் கிடையாது, சென்னை எக்மோருக்கு போகும். சென்னை எக்மோரில் 1:10, சென்னை எக்மோரில் வந்து 1:10னா மதியம் 1:10,
மதியம் 1:10க்கு வந்து எக்மோரில் கிளம்புது. 11:46 பிஎம். அடுத்த நாள் அதாவது ஒரு நாள் 10 மணி நேரம் ட்ராவல். 11:46 பிஎம்னா நைட்டு போயிடுது. நைட்டு 11:46 கயான்பூர் அப்படின்னா பிஎஸ்பி, அதாவது வாரணாசிக்கு 56 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கயான்பூருக்கு போகுது. ராமேஸ்வரம் பிஎஸ்பிஸ் வந்து இங்கே இது வந்து கயான்பூர் போட்டிருக்காங்க. நீங்கள் டைரெக்டாகவே இங்கே போயிடுது, பனாரஸுக்கே போயிடுது. 1:10க்கு போயிடுது. அது வந்து ஏர்லி மார்னிங் 1:10 ஏர்லி மார்னிங். இந்த கயான்பூர்லேருந்து பிஎஸ்சிக்கு 56 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இங்கேருந்து இப்போ பிஎஸ்பிஎஸ்கே நீங்கள் போயிடுது நைட்டு, அதாவது ஏர்லி மார்னிங் 1:10க்கு போயிடுது. 22613 ராமேஸ்வரம் அயோத்தியா கண்டென்மெண்ட் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் திங்கட்கிழமை மட்டும் சென்னை எக்மோரில் வந்து நைட்டு, அது மதியம் 1:10க்கு வந்து சென்னை எக்மோரில் கிளம்பி ஜான்பூர் ஜேஎன்யூ 1:03க்கு போயிடுது. ஜான்பூர் வந்து பிஎஸ்பிலேருந்து ஒரு 56 கிலோமீட்டர் தொலைவில். ஏன்னா இதில் வந்து நிறையா வந்து அயோத்தியா கண்டென்மெண்ட் போகிறதுனால திரும்பிடுது. ஜேஎன்யூ போகுது, ஜான்பூருக்கு போகிறது. பிஎஸ்பிலேருந்து ஒரு 56 கிலோமீட்டர் வாரணாசிலேருந்து. அப்புறம் ஹம்சாஃபர் எக்ஸ்பிரஸ் சண்டே மட்டும் 22354 பெரம்பூர் 7:35 நைட்டு. 7:35 போச்சுனாக்க முகல்சராய் வந்து 7:03க்கு ஒரு நாளுக்கு அடுத்த நாள் காலையில் முகல்சராய் போகிறது. வாரணாசிலேருந்து ஒரு 14 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. பக்மதி எக்ஸ்பிரஸ் 12578 பக்மதி எக்ஸ்பிரஸ் ஃப்ரைடே வெள்ளிக்கிழமை மட்டும் சென்னை சென்ட்ரல்லேருந்து 8:15 மணிக்கு நைட்டு கிளம்பிச்சு அப்படின்னா 8:15 மணிக்கு கிளம்புனாக்க 1.5 நாள் கழித்து 7:05க்கு அடுத்த நாள் காலையில் 7:05 போயிடும். காலையில் எங்கே போகுது? முகல் சராய் போகுது. இதே வந்து சென்னை டு வாரணாசிக்கு போகிற ட்ரெயின் பார்த்தோம். எவ்வளோ ரூபா அதையும் பார்ப்போமா? வாங்க பார்க்கலாம். டிக்கெட் எவ்வளவு? சென்னை டு வாரணாசிக்கு டிக்கெட் எவ்வளவுனா, ஸ்லீப்பர் கிளாஸ் வந்து 835 ரூபா. ஸ்லீப்பர் கிளாஸு 835 ரூபா. 3E தேர்டு ஏசிலேயே வந்து 3Eன்னு ஒன்று இருக்குது, அது 2050 ரூபா. 3Aன்னு ஒன்று இருக்குது, 2165 ரூபா. 2A 3250 ரூபா. ஃபஸ்ட் கிளாஸ் வந்து 1A வந்து 5270 ரூபா. இதுதான் டிக்கெட் ஃபேரு. அதாவது சென்னையிலேருந்து வாரணாசிக்கு போகிறதுக்கு டிக்கெட் இது தான். சில ட்ரெயினில் கொஞ்சம் கூட குறைச்சி வரும், பட் மொரலாக சேம் கான்செப்ட். ஒரு ரூபா 50 ரூபா கூட குறைச்சி வரும். கண்டிப்பாக இதுதான் டிக்கெட் ஃபேரு. நீங்கள் வந்து போகணும்னு நினச்சிங்கன்னாக்க கண்டிப்பாக நீங்கள் ரிசர்வ் பண்ணணும். முக்கியமாக ரிசர்வ் பண்ணி போயிட்டீங்கன்னா தான் பிரச்சனையே இல்லை. ஆல்ரெடி உங்களுக்கு டிக்கெட் ஆல்ரெடி இருக்கும், ரிசர்வ் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே, நன்றி வணக்கம். வெற்றி பெற வாழ்த்துக்கிறோம். நன்றி.